वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय हरे कृष्ण ओम तत्सत् ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वारूपकदामया ददाति स्वपदार्थिकं हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते तप्त काञ्चन गौरांगी राधे वृंदावनेश्वरी विषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमः ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चातादिशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवाचादि गौर भक्त वृंद எல்லாரும் हरे कृष्णा कृष्ण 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 हरे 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 राम हरे राम हरे हरे राम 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 हरे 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 कृष्ण हरे हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे राम हरे हरे राम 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 हरे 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 कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय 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 चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्तवृंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंद जय जय चैतन्य जय नित्यानंद जय जय चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्तवृंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंद हरे कृष्णा हरे என்ன வருஷ எத்தனை 144 माताजी ஓகே ஹரே கிருஷ்ணா மணிமேகலை மாதாஜி ஸ்கிரீன் ஷேர் பண்ண முடியும் அவங்க இல்ல கலாவதி மாதாஜி நீங்க ஹோஸ்ட் ஆயிட்டீங்க எனக்கு கொஞ்சம் கோஹோஸ்ட் ஆக்குறீங்களா आकरे माताजी தேங்க்யூ ஸோ மச் கோஹோஸ்ட் ஆக்கினா கூட ஓகே அண்ட் மணிமேகலை மாதாஜி நீங்க ஸ்கிரீன் ஷேர் பண்ண முடியுமா ஓகே ஐ திங்க் இஸ் பி हरे कृष्ण माताजी एदु माताजी 13th chapter 13 chapter 144 आकीटे ஹரே கிருஷ்ணா ஓகே இவங்களையும் மணிமேகலை மாதாஜியும் கோஹோஸ்ட் ஆக்குங்களேன் ஏன்னா அவங்க ஸ்கிரீன் ஷேர் பண்ணுவாங்க ओके माताजी ஹரே கிருஷ்ணா ஸோ நம்ம நாளானிக்கு எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் தத் சத் என்னன்னா நாளானிக்கு நம்மளுக்கு வந்து தாமோதர் அஷ்டகம் ஸோ நீங்க எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு தாமோதருக்கு நெய் தீபம் காட்டுறதுக்கு ரெடி ஆயிடுச்சா தாமோதர் எல்லாம் வெளில கொண்டு வந்து கிளீனிங் எல்லாம் இன்னைக்கு ஆரம்பிச்சிடுங்க ஒரு வருஷம் முன்னாடி அவரை தூங்க வச்ச நம்ம அவரை மறுபடியும் எழுப்பணும் ஓகே மாதாஜி ஸ்லோகம் ஸ்டார்ட் பண்ணுங்க ஃபர்ஸ்ட் நான் அதுக்கப்புறம் கண்டினியூ பண்றேன் யாராவது புக் இருக்கிறாங்க ஹரே கிருஷ்ணா கேக்குதா நான் பேசுறது கேக்குது மாதாஜி தான் ஆரம்பிக்கிறேன் மாதாஜி விதக்தா हरे कृष्ण माताजी विदग्धा मृद सद्गुण सुशीला स्निग्धा करुण तुम्ही तोमर नहीं तोष भाषा तबे ये तोमर मन नहीं स्मरे व्रजन से आमारा दुर्दैव மொழிபெயர்ப்பு 144 மாதாஜி 144 மாதாஜி
ஹரே கிருஷ்ணா. ஓகே. விதகா மிருது சத்குணா சுஷீல ஸ்னிகா கருணா துமி தோமாரா நாஷி தோஷா பாஷா தபே தோமாரா மனா நாஹி ஸ்மரே விரிஜே ஜனா சேயாமாரா துர்தெய்வ விலாசா. கண்டினியூ பண்ணுங்க டிரான்ஸ்லேஷன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா, நீங்கள் நிச்சயமாக அனைத்து நல்ல குணங்களையும் கொண்ட ஒரு நேர்த்தியான மனிதர். நீங்கள் நல்ல நடத்தை கொண்டவர், மென்மையான இதயம் கொண்டவர், கருணை உள்ளவர். உங்களிடம் ஒரு சிறிய குறை கூட இல்லை என்பதை நான் அறிவேன். ஆனால் உங்கள் மனம் பிருந்தாவன வாசிகளை நினைவில் கொள்ளவில்லை. இது எனது துரதிர்ஷ்டம் மட்டுமே, வேறு எதுவும் இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யார்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க? ராதாராணி சொல்லிட்டு இருக்கிறாங்க மாதாஜி. வெரி வெரி நைஸ். சோ ராதாராணி வந்து இங்க சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி யார்கிட்ட சொல்றாரு? கிருஷ்ணர் கிட்ட, சைத்தன்யர் கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. ராதாராணி சைத்தன்யாவை மீட் பண்றாரா? இல்ல, கிருஷ்ணர் மாதாஜி. சோ கிருஷ்ணர் கிட்ட மீட் சொல்றாங்க. எப்போ நடக்குது இது? இது அந்த ரதோத்சவம் எல்லாம் முடிஞ்சப்ப நடக்குது மாதாஜி. இல்ல, நெக்ஸ்ட் ரதோத்சவம் இது நடக்கிறது அது ஓகே. பட் இந்த இன்சிடென்ட் எப்போ நடந்துச்சு? கிருஷ்ணர் வந்து பிருந்தாவனத்தை விட்டு போன பிறகு மாதாஜி. எக்ஸலென்ட். சோ ரதோத்சவாவை ஞாபகப்படுத்துறாங்க. கிருஷ்ணர் வந்து எங்க போனப்போ? பிருந்தாவனத்தை விட்டு மதுரா போய் ரைட். சோ திரும்ப பேசிக்கலி வரல இல்ல மாதாஜி. சோ பேசிக்கலி பிருந்தாவன்ல இருந்து மதுரா போயிட்டு திரும்ப வராம குருக்ஷேத்ரா வார் முடிஞ்சு அவங்க எல்லாரும் மீட் பண்றாங்க. சோ குருக்ஷேத்ரா வார் முடிஞ்சு மீட் பண்றப்போ நடந்த கதை தான் இது. அதை வந்து நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா இது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு செயல். ரைட். அந்த அந்த ஸ்பெஷாலிட்டி நம்ம மறக்க கூடாது அப்படின்றதான் இங்க சொல்றாங்க. அவர் என்ன சொல்றாங்கன்னா, நீ ஒன்னும் பர்ஃபெக்ட் தான், நீ ஒன்னும் தப்பு பண்ணல, ஆனாலும் எனக்கு இந்த ஃபீலிங் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. நாகானி ஆபனா துக்கா தேகி பிரஜேஸ்வரி முகா व्रजे जनेरा हृदय विदारे हिबा मारा व्रजे वासी हिबा जाए या वो व्रजे आसी के न जी या वो दुख सहाबारे. हरे कृष्णा. படிக்கிறேன். नाकानी आबन दुका देगी व्रजेश्वरी मुका व्रज जाने हृदय वितरे कि पमरा व्रजवासी कि बाजिया वो व्रजे आसी केने जिया वो दुषारेका. மொழிபெயர்ப்பு. எனது தனிப்பட்ட துக்கத்தை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் அன்னை யசோதையின் சோகமான முகத்தையும் பிருந்தாவனவாசிகள் அனைவரின் இதயங்களையும் உன்னால் உடைக்கும்போது நீ அவர்கள் அனைவரையும் கொல்ல விரும்புகிறாயா என்று எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. அல்லது அங்கு வந்து அவர்களை உயிர்ப்பிக்க விரும்புகிறாயா? ஏன் அவர்களை துன்ப நிலையில் உயிருடன் வைத்திருக்கிறீர்கள்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ என்ன சொல்றாங்க அப்படின்னா, எனக்கு வந்து கவலையே இல்ல. பட் உன்னை வந்து சோகமான மூஞ்சில பார்த்தேன்னா அங்க என்ன ஆகுது? ரைட். என்னோட சந்தோஷம், என்னோட பர்சனல் சந்தோஷம் எல்லாம் நான் ரொம்ப, அதாவது எங்க என்னதான் பண்ணிட்டீங்க விடுங்க, அது இம்பார்ட்டன்ட் இல்ல. ஆனா யசோதா மைய நீங்க எப்படி அப்படி பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாரு. ரைட். ஏன்னா யசோதா மைய வந்து ரொம்ப, உங்க எல்லாருக்குமே தெரியும், அவங்க வந்து கிருஷ்ணர் தான் கதின்னு இருக்காங்க. அதாவது இது வந்து டிவோட்டியோட ஸ்பெஷாலிட்டி. என்ன ஸ்பெஷாலிட்டி? நம்ம எல்லாம் என்ன சொல்லுவோம்? நம்ம எல்லாம் நம்மளை பத்தி ஒண்டிதான் பேசுவோம். ரைட். ஆனா இங்க உங்களுக்கு புரியுதுங்களா இவங்களோட குவாலிட்டி எப்படின்னா, இவங்க வந்து அப்படி நினைக்கிறது இல்ல. இவங்க வந்து தன்னை பத்தி ஒண்டி நினைக்காம அவங்களைய பத்தியும் நினைக்கிறாங்க, யசோதா மை பத்தி. இதுதான் டிவோட்டியோட ஸ்பெஷாலிட்டி. நம்ம எல்லாம் எப்பவுமே நம்ம கிட்ட ஒரு சின்ன டிஃபரன்ஸ் இருக்கு. என்ன டிஃபரன்ஸ்னா, நம்மளை பத்தி ஒண்டி சொல்லுவோம். உனக்கு தெரியுமா, உனக்கு ஐடியா இருக்கா, எனக்கு என்ன நிலைமை, உனக்கு ஐடியா இருக்கா, நீ ஏன் இப்படி நினைக்கிற அப்படி இப்படின்னு. ஆனா அவங்களோட புத்தி உங்களுக்கு புரியுதுங்களா? எப்படி எக்ஸால்டட்னா, அவங்க கொஞ்சம் கூட அவங்கள பத்தி நினைக்கவே மாட்டேன்றாங்க. அவங்க வந்து யசோதா மையோட நிலைமை, அவங்க எப்படி ஃபீல் பண்ணுவாங்கன்றது ஒண்டிதான் அவங்க மனசுல ஓடுது. அதை நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட். तुम्हारा या अंशे वेशा अन्य संग अन्य देशा व्रज जाने कबू ना भी बाया व्रजे भूमि जाति ते नारे तोमा ना देखिले मारे व्रजे जने राखिया बे उपाया. तुम्हारा जे अन्य वेश अन्य संग अन्य देश ब्रज जने कब नाही बाया ब्रज भूमि शाडी ते नारे तो माना ते हिल मरे ब्रज जनों की जब हबे उपाय.
விருந்தாவனவாசிகள் உங்களது ராஜ உடையை விரும்பவில்லை. வெவ்வேறு நாடுகளில் மாபெரும் படை வீரர்களுடன் நீங்கள் உறவாடுவதையும் அவர்கள் விரும்பவில்லை. அவர்களால் விருந்தாவன பூமியை விட்டு விலக இயலாது. நீங்கள் அங்கு இல்லாததால் அவர்கள் அனைவரும் மடிந்து வருகின்றனர். அவர்களது நிலை என்னவாகும்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பியூட்டிஃபுல்லா ராதாராணி சொல்றாங்க பாருங்க. நீங்க வந்து என்ன பத்தி விடுங்க, பட் உங்க அம்மாவோட நிலைமை நினைச்சு பாத்தீங்களா? அவங்க எவ்வளவு கஷ்டமான நிலைமையில இருக்காங்க. நீங்க எப்படி விட்டு வந்தா எப்படி இருக்கும்? நீங்க பெரிய வாரு இந்த ஊரு அந்த அதாவது தே டோன்ட் வாண்ட் அந்த என்ன சொல்றீங்க அந்த மெட்டீரியலிஸ்டிக் சக்சஸ் எல்லாம் வேண்டாம். யூ ஜஸ்ட் பி வாட் யூ ஆர். நீங்க இருக்கணும் அப்படின்றதா அவங்களோட ஆழமான சிந்தனை. ஸோ அதை தான் சொல்றாங்க. நீங்க வந்து எப்படி இருக்கீங்களோ பாருங்க. நீங்க பெரிய ராஜா ஆகணும் அந்த எண்ணம் எல்லாம் எங்களுக்கு இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரு அங்க சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. तुम्ही व्रजेरा जीवना व्रज राजेरा प्राणदाना तुम्ही व्रजेर सकल संपद कृपाद्र तोमारा मानासी जियो व्रज जना व्रज उदय करवो निज पदा. हरे कृष्णा. तुम्ही व्रजर जीवना व्रज राजो प्राणदाना तुम्ही व्रजो सकल संपद कृपत्रम तमो तोमारे मना आसी जियो व्रजना व्रजे उदय करो निज पदा. மொழிபெயர்ப்பு. என் அன்பான கிருஷ்ணரே, நீங்கள் பிருந்தாவன தாமரின் உயிரும் ஆன்மாவும், நீங்கள் குறிப்பாக நந்த மகாராஜரின் உயிரும். நீங்கள் பிருந்தாவன தேசத்தில் உள்ள ஒரே செல்வம். நீங்கள் மிகவும் கருணையுள்ளவர். தயவு செய்து வந்து பிருந்தாவனத்தில் வசிப்பவர்கள் அனைவரையும் வாழ விடுங்கள். தயவு செய்து உங்கள் தாமரை பாதங்களை மீண்டும் பிருந்தாவனத்தில் வைத்திருங்கள். பொருளுரை. கிருஷ்ணரிடமிருந்து பிரிந்ததில் ஸ்ரீமதி ராதாராணி தனது தனிப்பட்ட வருத்தத்தை வெளிப்படுத்தவில்லை. பிருந்தாவனத்தில் உள்ள மற்ற அனைவரின் நிலையையும், அன்னை யசோதா, மகாராஜா நந்தா, இடையர் சிறுவர்கள், கோபியர்கள், யமுனாவின் கரையில் இருந்த பறவைகள் மற்றும் தேனீக்கள், யமுனாவின் நீர், மரங்கள், காடுகள், கிருஷ்ணருடன் தொடர்புடைய பிற அனைத்து சாதனங்கள் கிருஷ்ணரின் உணர்வுகளை தூண்ட விரும்பினாள். பிருந்தாவனத்தை விட்டு மதுராவுக்கு செல்வதற்கு முன்பு ஸ்ரீமதி ராதாராணியின் இந்த உணர்வுகள் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவால் வெளிப்படுத்தப்பட்டன. எனவே அவர் பகவான் ஜெகந்நாதரை கிருஷ்ணரை பிருந்தாவனத்திற்கு திரும்ப அழைத்தார். அதுதான் ஜெகநாதபுரியிலிருந்து குண்டிச்சா கோயிலுக்கு ரத யாத்திரை ரதம் செல்வதன் நோக்கம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப கிளியரா என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஹோல் இதுவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம அவங்களுக்கு உந்தி பேசல. ரைட். அவங்க என்ன சொல்றாங்க, விருந்தாவன் தாம்ல எல்லாருமே இருக்காங்க. யசோதாமை, நந்தா, பசங்க, கோபிகள், பேர்ட்ஸ், பீஸ் இவங்களெல்லாம் கூட விட்டுரும். அதோண்டி இல்லாம யமுனைக்கும் உயிர் இருக்கு. ரைட். மரங்கள், செடிகள் எல்லாருமே வந்து கிருஷ்ணரை பார்க்கணும். ஸோ இது எதுக்குன்னா நம்மளுக்கு ரெண்டு ஃபீலிங். ஒண்ணு வந்து அவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக கூடாதா, அவங்க வந்து அவ்வளோ விருப்பப்பட்டா அவங்க ஏன் கிருஷ்ணரை போய் அங்க பார்க்க கூடாது அப்படின்னு நம்ம நினைப்போம். அது வந்து இந்த காலத்துல எப்படின்னா நம்ம எல்லாருக்கும் நியூக்ளியர் ஃபேமிலி. நியூக்ளியர் ஃபேமிலினா நம்ம கணவன் நம்ம பசங்க அவ்வளவுதான். நம்ம அம்மா அப்பாவை போய் பார்க்கறதே வந்து நிறைய பேரு நான் பார்த்திருக்கேன். ஃபாரின் எல்லாம் போயிட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை கூட வர்றவங்கள ரொம்ப கிரேட்டா சொல்லுவாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை வருவாங்க தெரியுமா? ஓகே, ஒத்துக்கிறேன். ஆனா சிலர் வந்து 4 வருஷம் 5 வருஷம் வர கூட இல்லை. ஸோ எனக்கு தெரிஞ்சு எங்க வீட்லயே எடுத்தீங்க வச்சுக்கோங்களேன். எங்க மாமியார் வீட்டுல வந்து எப்படின்னா என்னோட கணவரோட அண்ணாவோட மனைவி அவ வந்து இங்க எவ்வளவு வருஷம் ஆச்சு அப்படின்னு சொன்னா வரதே இல்லை. அவங்க சொல்ற காரணமும் கரெக்டா இருக்கும். ஏன்னா எங்க அவங்களுக்கு வந்து எங்க இன்லாஸ் வீடு ரொம்ப கஷ்டப்படுறாங்க அவங்க. அதனால அவங்களால வர முடியல, ஒத்துக்கிறேன். பட் அதனால அவங்க அம்மா அப்பா பாக்குறது கூட வரதில்ல. நான் என்ன சொல்றேன்னா, ஒண்ணு நம்ம பிரச்சனை இருந்தா மீட் பண்ணி ப்ரொசீட் ஆகணும். முடியலையா அட்லீஸ்ட் நம்மளுக்கு பிடிச்சவங்களையாவது நம்ம மீட் பண்ணணும். இவங்ககிட்ட இங்க வந்தா எனக்கு பிரச்சனை ஆகுதுன்றதால நீங்க வராமலே இருந்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு எங்கேயாவது ஒரு 10 வருஷம் மேல ஆச்சு. சோ அவங்க அம்மா அப்பாவுக்கும் என்ன தோணும், அவங்க ஒரு தடவையும் நினைப்பாங்க, சரிம்மா அவங்களுக்குதான் அவங்க அவங்க சொன்னது எதுவுமே பொய் இல்ல. உண்மையா அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்றத நான் ஒத்துக்கிறேன். ஆனாலும் தப்பே பண்ணாத அவங்க அம்மா அப்பாவையும் வந்து பாக்கலன்னா அது எவ்வளவு கஷ்டமான ஒரு விஷயம். உங்களுக்கு புரியுதுங்களா நான் சொல்றது? உனக்கு வந்து மாமியார் வீட்டுலதான் பிரச்சனை அப்படின்னா உன்னோட அம்மா அப்பா என்ன பண்ணாங்க, உங்களுக்கு கஷ்டம்னா நீங்க வந்துட்டு உங்க அம்மா அப்பாவை பாருங்க.
முடிஞ்சா அவங்கள ஒரு ஹலோ சொல்லிட்டு போயிட்டே இருங்க. இல்ல வச்சுக்கோங்களேன், நீங்க வந்து இருக்கணும். இப்ப எனக்கும் நான் பார்த்திருக்கேன். நான் பாட்டுக்கு போயிட்டு எப்படி இருந்தாலும் ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஹலோ சொல்லிட்டு போயிடுவோம். இதுதான் நம்மளுக்கு டிவோஷனுக்கும், நான் டிவோட்டீஸ்க்கும் ஜென்ரலா ப்ராப்ளம். என்னன்னா, ப்ராப்ளம விட்டு தூரம் போவாங்க. அவங்க என்ன நினைப்பாங்க, சரி ப்ராப்ளம் விட்டு தூரம் போணும். எவ்ளோ தூரம் போறாங்கன்னா, பிரச்சனைய விட்டோண்டி தூரம் போகல. நம்ம விரும்புறவங்க கிட்ட இருந்தும் தூரம் போறோம். இதனால தான் நம்ம வந்து டுவாலிட்டி வச்சிருந்தா இதுல வந்து உண்மையான ஒரு விஷயமும் இருக்கு. சிலர் வந்து யூகிச்சுக்கிறாங்க. ஊகிக்கலன்னு தெரியும். ஆனா நிஜமாவே கஷ்டப்படுறவங்க, குடும்பப்பட்டவங்க கூட என்னன்னா, நல்லது பண்றவங்க விட்டும் நாம ஐ மீன் அவே பண்றோம் இல்லையா? அது வந்து சன்னியாசிக்கு ஈக்குவல் ஆகுது. ரைட்? சன்னியாசமா இருந்தாலும் தான் நம்ம இல்லன்னு சொல்றோம். சன்னியாசியானா என்ன? நேத்தி நேத்தி என்ற கான்செப்ட். அத நம்ம பண்ண மாட்டோம். நம்ம எல்லாமே கிருஷ்ணரோட இதுல நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இதுல அதுதான் ராதாராணி வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்க உலகத்தை விட்டு ஊரை விட்டு கிருஷ்ணருக்கு வர முடியுமேனா பண்ண முடியும். ஆனா அவங்க அவங்கள பத்தி ஒண்டி நினைக்கல. அதுக்கோசரம் சொல்ல வரேன். அங்க இருக்கிற அவங்க அம்மா, அப்பா, அந்த மரங்கள், செடிகள் இல்ல ஃபுல் கிருஷ்ணர் வந்து எந்த வயசுல வந்து மதுராவை விட்டு விருந்தாவன் போனாருன்னு தெரியுமா? திங்க் பண்ணி சொல்லுங்க. மதுராவை விட்டு விருந்தாவன் எப்ப போனாரு? ஓகே. ஆறு ஃபர்ஸ்ட் வயசு. மதுரை இல்ல இல்ல. விருந்தாவன் விட்டு மதுரை பிருந்தாவனத்தை சொல்ல. விட்டு மதுராவுக்கு தானே மாத்தாரு. நான் சொன்னது ஃபர்ஸ்ட் ஜெயில இருந்து அவர் வந்தாரு. ஆமா ரைட்? ஆமா. அவர் எங்க வந்தாரு? ஜெயில விட்டு. பிருந்தாவனம் வந்தாரு மாதாஜி. விருந்தாவன் வரல அவரு. அதுதான் நான் சொல்ல வரேன். அவர் வந்து ஆயர்பாடியா மாதாஜி? எங்க வந்தாரு? ஆயர்பாடிங்களா? திங்க் பண்ணி சொல்லுங்க. நாளைக்கு தான் உங்களுக்கு அவர் அங்க இருந்து ஒரு இடத்துக்கு வந்தாரு. அப்போ வந்து அதே நாள் வந்தாரு. ஓகே. பட் அங்க இருந்து விருந்தாவன் எப்போ வந்தாரு? கோகுலம் மாதாஜி, மதுரா கோகுல் மதுரா கொண்டார். அதே போல் கோகுலம் குழந்தைய கொண்டு ஃபர்ஸ்ட் வந்தாரு மாதாஜி. சோ கோகுல் அதே நாள் கொண்டார் மாதாஜி. டே 1 கோகுலம். ஆனா கோகுலத்துல இருந்து விருந்தாவனுக்கு அவர் எப்ப போனாரு அப்படின்றதா உங்களோட கேள்வி. இதுதான் நீங்க நாளைக்கு சொல்ல போறீங்க. சோ அவங்க வந்து அங்க இருந்து வர 5வது வயசு முடிஞ்சதும் போனார் மாதாஜி. 5 வயசு 5 வயசு இல்ல. முடிஞ்சது. இன்னைக்கு சொல்லாதீங்க. திங்க் பண்ணிட்டு நாளைக்கு செக் பண்ணிட்டு வந்து சொல்லுங்க. இப்போ முக்கியமானது என்னன்னா, ஒரே ஒரு லைன் தான். எனி பாயிண்ட் இன் டைம் அவங்களால வந்து கிருஷ்ணரை விட்டு விட முடியாதுன்றது தன்னோட ஆசை உண்டு இல்லாம, அங்க இருக்கிற செடிகள், மரத்தை கூட நினைச்சாங்க. அப்பனா அவங்களையும் ஃபேமிலியா நினைச்சாங்க. அததான் நீங்க புரிஞ்சுக்கணும். அதுக்குதான் நான் இதை எக்ஸ்பிளைன் பண்றேன். சரிங்களா? சோ நான் இதோட தானி திங்க் பண்ணுங்க. விட்டுறாதீங்க. நாளைக்கு கேட்பேன். நாளைக்கு ஆன்சர் சொன்னாதா, தப்பா சொன்னாலும் கூட ஓகே. நாளைக்கு சொன்னாதான் கேள்விக்கு சொல்லணும் நீங்க. அதுக்கப்புறம் ஓகே. ஆன்சர் சொல்லணும். சரிங்களா? வாஞ்சகல்பதருभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः अनंत कोटि वैष्णव जय श्रीला प्रभुपाद जय नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे. தானிஷ் மேம் will take over. நான் இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் போகணும். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ.